நண்பர்களுக்கு வணக்கம். இன்றையோட நம்ம நாட்டு கருவேல மரங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடியே நம்ம சீமை கருவேல மரங்கள்னால நமக்கு என்னென்ன தீமைகள் ஏற்படுது அப்படின்றத ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த நாட்டு கருவேல மரத்தோட குச்சிகளை பயன்படுத்தி தான் நம்மளுடைய முன்னோர்கள் பல் துலக்கியிருக்காங்க. இதை ஒரு பழமொழியாகவே சொல்லியிருப்பாங்க. ஆலும் வேலும் பல்லுக்குருதி அப்படின்னு சொல்லிட்டு. ஆலும்னா ஆலமரம், வேலும்னா இந்த நாட்டு கருவேல மரம். இந்த குச்சிகளை வச்சு பல் வளர்க்குறதுனால ஈறுகள் ரொம்பவே ஸ்ட்ராங்காகுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த மரத்தினுடைய இலைகளை பாருங்கள், சீமை கருவேல மரத்தை விட ரொம்பவே சின்னதாக இதோட இலைகள் இருக்கும். இதோட முற்கள் அதை விட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்ல வெள்ளை நிறத்தில் இருக்கும் இதோட முற்கள். இது அடர்ந்த காடுகளில் மட்டும்தான் இப்போது இருக்குது. கிராமங்களில் ரொம்ப அரிதாக காணப்படுது.